ஹாய் காய்ஸ், வெல்கம் டு அவர் யூடியூப் சேனல். நான் உங்கள் இனியன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா மேல்முடி ஹில்ஸில் இருக்கோம். பாதி தூரம் ஏறிட்டோங்க. வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குது. அப்படியே போக போக என்னென்ன இருக்குது அப்படின்றத உங்களுக்கு காட்டுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதிய வானம் இந்த நத்தையை பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஓகே காய்ஸ், இப்போ இங்கே இடத்துல பார்த்தீங்கன்னா சாமி இருக்குது. நம்ம போக வேண்டிய வழி பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. எங்களால் சுத்தமாக ஏற முடியல, அப்படியே உட்காந்துருக்கோம். பிஸ்கெட் சாப்பிட்டோம்னா ஏற முடியுமா? மிஸ்டர் தீனா ஓய்வு வருகிறாரு. ஓய்வு முடிஞ்சு பணிக்கு திரும்பும்போது உங்களை மீட் பண்ணுவார். ஓகே, ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா எங்களால் வீடியோ எடுக்க முடியல. செம்ம கெஸ்ஸு வாங்க ஆரம்பிச்சிச்சு. குதிப்பேன். ஆமா, நான் வரேன்னு சொல்லி. ஓகே, நம்மளோட எனர்ஜிக்காக கமலா ஆரஞ்சு இங்கே போகிற. ஆமாண்டா, ஒரு விஷயம் தெரியாது. தீனா வந்து எனர்ஜி ஏற்றிட்டு இருக்காப்புல. நமக்கு சாப்பாடு தானே முக்கியம். மனுஷனோட கண்ணை கூட வா. இந்த இடம் பார்த்தீங்கன்னா குறைச்சலாக இருந்துச்சு, ரொம்ப அடர்த்தியாக இருக்குது. டம்மு டும்முன்னு அடி விழுகுதுங்க. தீனா வந்து ஃபுல் காஸ்டியூம் மாற்றிட்டு பேண்ட்டு கிண்டில் கையில் பிடிச்சிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டான். வேற வழி இல்லை, போகிற போக்கில் எல்லாத்தையும் கையில் பிடிச்சிட்டு போக வேண்டியதுதானே. ஓ மை காட், எப்படி இருக்கு பாருங்க. அட்டைப்பூச்சி ஏற வாய்ப்புண்டு. இல்லை, அந்த ஒரு வீடியோவில் சொன்னானுங்க. ஏய் என்னடா நக்கி பார்த்து சொல்கிற மாதிரி சொல்கிற, குடிச்சு பார்க்குறேன்னு. ஓகே காய்ஸ், இங்கே ஒரு இடத்துல தண்ணி வருது, அதான் முடிச்சுட்ருக்கேன். அப்படியே போய்கிட்டே இருக்கு காய்ஸ், பாருங்க. போக போக பார்த்தீங்கன்னா அப்படியே குகை மாதிரி போய்கிட்டே இருக்கு. அது ஒன்றும் நல்லா மழை பெஞ்சு லாஸ்ட் வீக் ஃபுல்லாக சரியான மழைங்க. அதனால தான் இப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் செம்மையாக இருக்குது, வெதர் சூப்பராக இருக்குது. இதில் போகலாமா இதில் போகலாமா, ரெண்டுமே ஒரே வழியில் தான் போய் ஜாயின் ஆகுது. இதிலே போவோம். அந்த வழியில் வருகிறார் தீனா. இந்த வழி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. A few moments later. ஆமாம்மா, தீனதயாளன் என்ன பண்ணுறீங்க? பேங்கில் இருந்து சாத்துக்குடி வச்சுட்டு இருக்கிறான். இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, எனர்ஜி ஏற்றிக்கிறதுக்காக சாத்துக்குடியை விழித்து அங்கங்கே சாப்பிட்டு போய்கொண்டிருக்கிறோம். ஆமாம் காய்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு குகை மாதிரியே இருக்குங்க. தீனா வேற மப்படிச்சவ மாதிரி அங்கேக்கு இங்கேக்கு ஆடிட்டு இருக்கிறான். எப்படி இருக்கு பாருங்களா. அம்மா சத்தியமாக வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸு, சூப்பராக இருக்குது. ஊஞ்சல் ஆடுகிறார் தீனா. அட கொத்து
கொத்தோடு குழலாட ஆட ஆட கொத்தோடு குழலாடவா? காய்ஸ் இங்கே ஒரு தேன் கூடு இருக்குது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, முடிஞ்ச அளவுக்கு காட்டுறேன். காய்ஸ் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும், ட்ரக்கிங் போகிறதுக்கு வேறு லெவல் ஸ்பாட்டு. எனக்கு ஏதோ கொடைக்கானலுக்குள்ளே வந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கு, செம்மையாக இருக்குங்க. எதையும் நம்பி கழிக்க முடியல, ஏதாவது பூச்சி இருக்குன்னு. இது பாருங்க, அந்த வாடித்தோரம் எப்படி இருக்குது. நாங்களும் ஏறுறோம் ஏறிக்கிட்டே இருக்கோம் ரொம்ப நேரமாக. ஹாய் காய்ஸ், எங்களுக்கு முன்னாடி வந்தவங்களையும் காணோம், பின்னாடி வந்தவங்களையும் காணோம். பாருங்கள் எப்படி வேர்த்து பூத்து இருக்கோன்னு. ஃபுல்லாக குளிச்சாச்சு, ஆனால் ஸ்பாட் மட்டும் வேறு லெவலுக்கு இருக்குங்க. சத்தியமாக முடியல. அதோ தெரியுது பார், அதோ தெரியுது பார். எங்க? அங்க அங்க. எதப்பா சொல்ற? ஒன்றும் தெரில. அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதா. என்னடா சொல்றீங்க? A few moments later. கோயிலை அடைந்து விட்டோம். காட்டுக்குள்ள பூந்து வந்தோம். ஆக்சுவலாக வீடியோ எடுக்கலாமான்னு தெரியல, நான் உங்களுக்கு முடிஞ்சால் காட்டுறேன். கீழே சத்தம் போட்டு தான் வந்துட்டாங்க.